நான் என்ன மொபைல் என்ன கம்ப்ளைண்ட் ரெடி பண்ண போகிறீங்க? போகோ X3 மொபைல் டெட்டு, அது CPU ரீபால் பண்ண போகிறேன். கரெக்டாக போன வாரம் திங்கக்கிழமை, இந்த வாரம் 7 நாள் நான் என்னையோட. இப்போ இந்த CPU ஒர்க்கு இந்த ரீபாலிங் இதுக்கு முன்னாடிக்கே நிறையா பண்ணியிருக்கீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம்? இல்லை, இந்த ஃபோனில் இப்போதைக்கு தான் CPUன்ற பேச்சுக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் என்கிட்ட. இப்போ நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது இல்லை தேவையில்லை கிராச்சஸோ இல்லை தேவையில்லாமல் ஒரு பயம் உங்களுக்கு இருந்துச்சா? இல்லை, பயம் இருந்துச்சு. நீங்கள் சொன்ன டெக்னிக்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் கிளியராக இருக்குண்ணே. ஒரே டைமில் ரெடி ஆச்சா? ஒரே டைம் ரெடி ஆகிருக்கு. என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னா, ஒரு வாரம் ஆச்சு, ஒரு வாரத்தில் இல்லை பர்சனலாக இவ்வளோ தூரம் நான் இவ்வளோ சீக்கிரம் கற்றுப்பேன்னு எனக்கு தெரியல. பட்டு ஒரு தைரியம் வந்திருக்கு இதுக்கப்புறம் நான் பண்ணிவிடுவேன் அப்படின்ட்டு.